ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிசியில் வந்து ரேமில் ஒரு சவுண்டு வரும், பீப் சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த சவுண்டு அது வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு இப்போ பார்க்க போகிறோம். பார்த்தீங்களா, இது மாதிரி வந்து பீப் சவுண்டு கேட்கும். இது என்ன பிரச்சனைனா, ரேமில் வந்து இந்த ஸ்லாட் வந்து ஒழுங்காக உட்காந்துருக்காது. ரேம் வந்து இந்த ஸ்லாட்டில் ஒழுங்காக உட்காந்துருக்காது. அதனால தான் இந்த பிரச்சனை வரும், இந்த சவுண்டு இருக்கும். நம்ம என்ன பண்ணால் ரேமை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பவர் ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு மீண்டும் வந்து ரேமை கழட்டிடுவோம். ஒன்று ரேமை நல்லா அழுத்தி என்ன பார்த்தாலும் இந்த ஸ்லாட்டில் உட்கார்ற மாதிரி வந்தாலும் வந்துடும். இல்லைன்னா ரேமை வந்து லைட்டாக தொடச்சிட்டு போட்டிங்கன்னா அழகாக டிஸ்பிளே வந்துடும். உங்களுக்கு பிசியில் டிஸ்பிளே வரல அப்படின்னா இந்த ரேம் தான் நமக்கு வந்து டிஸ்பிளே கொடுக்குறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாறிட்டோம். இப்போ வந்து பிசி ஆன் பண்ணி பார்ப்போம். டிஸ்பிளே எல்லாம் செக் பண்ணுறோம்.